ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஃபயர் அலாரம் பேனல். ஆக்சுவலாக ஃபயர் அலாரம் பேனல்னால் நமக்கு என்ன தெரியும்னா, ஏதாவது பில்டிங்கில் நமக்கு ஃபயர் வந்துச்சுன்னா இந்த ஃபயர் டிடெக்ஷன் சிஸ்டம் சொல்கிறது உங்களுக்கு வந்து சென்சர்ஸ் ஸ்மோக் டிடெக்டர்ஸ் வச்சுருப்பாங்க. அது ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு பில்டிங்கை வந்து எவாக்குவேட் பண்ணும். ஸோ அதுக்காக ஃபிக்ஸ் பண்ணுற பேனல் தான் ஃபயர் அலாரம் பேனல். ஸோ இந்த பேனல் வந்து பிராண்ட் வந்து இதை பாருங்கள், கிடி சிஸ்டத்தோடது ஏரிஸ், ARIES ஏரிஸ்ன்னு சொல்கிற பிராண்டு. ஸோ இதில் வந்து என்னென்னா ஒரு மதர் போர்டு இருக்கும். இந்த மதர் போர்டு வந்து இதுதான் மெயின் போர்டு. உங்களுக்கு ஒரு சர்க்கியூட்ஸ் வந்து கனெக்ட் ஆகிருக்கு, ஒரே ஒரு சர்க்கியூட்ஸு. இந்த சர்க்கியூட் வந்து 255 டிவைசஸ் வந்து கனெக்ட் பண்ணலாம் ஒரே சர்க்கியூட்ஸில். அண்ட் இதில் வந்து 2 NOC சர்க்கியூட் சொல்கிறது சவுண்டர் சர்க்கியூட். இதில் வந்து ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு ஃபயர் ஏதாவது டிடெக்ட் ஆகிடுச்சுன்னா, ஸ்மோக் டிடெக்டர்ஸால் டிடெக்ட் ஆகிடுச்சுன்னா இந்த சவுண்டர்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதுக்கு வந்து கம்ப்யூட்டர்ஸ் கனெக்ட் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்கன்னா இது வந்து எந்தெந்த டிடெக்டர் ஃபயர் வந்துச்சுன்னா எப்பப்போ ஆக்டிவேட் ஆகும்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த சவுண்டர் சர்க்கியூட் ஆக்டிவேட் ஆகும். இதோட ஸ்பெஷலாக உள்ளது என்னன்னு சொல்லணும்னா, இல்லை 80 கேரக்டர் டிஸ்பிளே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட பேக்கப் பவர் சப்ளைக்காக 2 பேட்டரி வச்சுருக்காங்க. ஒன்று வந்து ஈச் ஒன் 12 வோல்ட் 12 வோல்ட். ஸோ 24 ஹவர்ஸ் பேக்கப் வரும். அதுக்காக 2 பேட்டரி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நெட்வொர்க் கார்டு இருக்குது. இந்த நெட்வொர்க் கார்டு மூலயமா உங்களுக்கு 32 பேனல்ஸ், அதாவது 32 பில்டிங்ஸை வந்து நம்ம கனெக்ட் பண்ண முடியும் இந்த ஃபயர் அலாரம் சிஸ்டத்தில். அதுக்கப்புறமா இதில் RS-485 கனெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு RS-485ன்னு எழுதியிருப்பாங்க. இந்த RS-485 எதுக்காகனா வந்து ஒரு பெரிய பில்டிங் தான், அதில் வந்து ரிப்பீட்டர் பேனல்னு சொல்லிட்டு ஒன்று வைப்பாங்க. அந்த ரிப்பீட்டர் பேனல் என்னென்னா ஜஸ்ட் ஒரு டிஸ்பிளே இருக்கும். அதில் இங்கே ஃபயர் ஆகிறது வந்து ரிமோட்டில் வந்து, ஸோ செக்யூரிட்டி பில்டிங்ஸ் தான் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து மானிட்டர் பண்ணுறதுக்காக இந்த ரிமோட் பேனல் வைப்பாங்க. ஸோ அது கனெக்ட் பண்ணுறதுக்காக இந்த RS-485 கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இன்னொன்று வந்து இந்த IP கான்ஃபிக் பண்ணுற மாதிரி ஒரு போர்ட் ஒன்று இருக்குது, USB போர்ட்னு சொல்லுவாங்க. இந்த USB போர்ட் மூலிமா உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது ரிமோட் ஆக்சஸில் கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஆப்ஷன் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து மோட்பஸ் கனெக்ஷன்ஸு ஸோ பை டிஃபால்ட்டாகவே இருக்குது. ஸோ அதில் வந்து கனெக்ட் பண்ணி நம்ம வந்து அவுட்புட்டை நம்ம வந்து மோட்பஸ் இன்டர்ஃபேஸிங் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது 24/7 பேனல் வந்து நம்ம கவர்மெண்ட்டில் எல்லா பில்டிங்லேயும் கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த துபாயில் பொறுத்தவரை உங்களுக்கு 24/7 பேனல்ஸ் எல்லாமே வந்து சிவில் டிஃபென்ஸ் அத்தாரிட்டியோட கனெக்ட் பண்ணிப்பாங்க. ஏதாவது ஃபயர் வந்துச்சுன்னா பில்டிங் வந்து உங்களுக்கு லோக்கல் சிவில் டிஃபென்ஸில் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கும், இந்த இடத்துல ஃபயர் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஈவன் ஃபால்ட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இண்டிகேட் பண்ணும். ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் வந்து இந்த RS-485 கனெக்ஷன்ஸ் வழியாகவும் கொடுக்கலாம். அண்ட் அனதர் ஒன், இங்கே இருக்கிற அந்த IP போர்ட் மூலியமாகவும் USB போர்ட் மூலியமாகவும் நம்ம கொடுக்கலாம். ஸோ இதில் 2 ரிலீசிங் சர்க்கியூட் இருக்குது. இந்த பேனலில் ஒன்லி ஃபயர் அலாரம் மட்டும் இல்லாமல் இந்த பேனலில் வந்து நம்ம ரிலீசிங் சர்க்கியூட் FM200 சிலிண்டர்ஸ் வச்சுட்டு ஃபயர் சப்ரஷன் சிஸ்டமாகவும் கன்வெர்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதர் ஃபயர் அலாரம் இல்லைனா வந்து FM200ஆகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக 2 ரிலீசிங் சர்க்கியூட் பை டிஃபால்ட்டாகவும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஆக்சலரேட் 24 வோல்ட் எக்ஸ்ட்ரா அவுட்புட் கொடுக்குது. ஸோ இது வந்து என்னென்னா எக்ஸ்ட்ரா பெரிபரல்ஸ் மாடல்ஸுக்கு வந்து பவர் சப்ளை வேணும், அது மாதிரி இன்டர்ஃபேஸிங் மாடல்ஸ்க்கெல்லாம் இந்த பவர் சப்ளை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இந்த பேனலுக்கு வந்து FM அப்ரூவ் அண்டர் லெபார்டரி அப்ரூவல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் FM அப்ரூவல் இருக்குது. ஸோ இதில் வந்து ஃபைபர் ஆப்டிக் சர்க்கியூட்ஸையும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃபைபர் ஆப்டிக் கன்வெர்ட்டர் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து 32 பேனல் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது என்ன ஆகுதுன்னா, இந்த சிக்னலில் வந்து 32 பில்டிங்கை வந்து இதில் கனெக்ட் ஆகிடுது. ஸோ 32 பேனல் ஃபைபர் ஆப்டிக் நெட்வொர்க் வழியாக ஒரு பில்டிங்க்கு இன்னொரு பில்டிங்க்கு 2 கிலோமீட்டர்ஸ் 3 கிலோமீட்டர்ஸ் இருந்துச்சுன்னா அந்த டிஸ்டன்ஸை வந்து பேனல் வந்து கம்யூனிகேட் பண்ணணும்னு சொல்கிறதுனால இந்த RS-232 சிக்னல் வந்து ஃபைபர் ஆப்டிக் கேபிளில் கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு வந்து சிக்னல் வந்து இன்னொரு பேனலுக்கு போகும். ஸோ அந்த பேனல்லேருந்து உங்களுக்கு சிக்னல் வந்து இந்த பேனலுக்கு வந்து
நம்ம கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக இந்த சிஸ்டம் வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு டைப் ஆஃப் ஃபயர் அலாரம் சிஸ்டம். இது ஒரு பிராண்ட். ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் வரப்போகுது. நீங்கள் வந்து விருப்பப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோ வந்து பார்க்கணுன்னா எங்களோட வீடியோவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கண்டினியூஸாக வீடியோ வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.